தமிழகம் மலை, காடு, வயல்வெளிகள், கடல், மணல் என 5 இணை நிலங்களை உள்ளடக்கிய பூமி. இன்று இந்த இயற்கை வளங்கள் அனைத்தும் நம் அலட்சியத்தால் அச்சுறுத்தலில் உள்ளன. நமது வீத லீடர்ஸ் அமைப்பு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மாதமான ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கடற்கரை, ஆறு, குளம், ஏரி முதல் கிராமங்கள், தெருக்கள் வரை தூய்மை பணிகள் மற்றும் மரக்கன்று நடுதல் போன்ற பணிகளை முன்னெடுக்கிறது. தமிழகத்தில் 1076 கிலோமீட்டர் நீள கடற்கரை உள்ளது. 1,06,957 நீர்நிலைகள் உள்ளன. அவற்றில் பாதிக்கும் மேல் இன்று பயன்பாட்டில் இல்லை. ஆறுகள் அனைத்திலும் மாசு உறுதி செய்யப்பட்டுள்ளது. டே 0 உங்களுக்கு நினைவிருக்கிறதா? ஜூன் 19, 2019 சென்னையின் குடிநீர் ஆதாரமான செம்பரம்பாக்கம், பூண்டி, ரெட்ஹில்ஸ் மற்றும் சோழவரம் ஏரிகள் முற்றிலும் வறண்டு போன தினம். நீர் இல்லாத நாளை நம்மால் மீண்டும் நினைத்து பார்க்க முடியுமா? நமது நீர்நிலைகளை பிளாஸ்டிக் பாட்டில்கள், சுற்றுலா பயணிகள் தூக்கி எறியும் குப்பைகள், தொழிற்சாலை கழிவுகள் போன்ற எண்ணற்ற கழிவுகள் பாழாக்கி வருகிறது. நீர்நிலைகள் மட்டுமல்லாமல் நாம் வாழும் பகுதிகளும் இது போன்ற கழிவுகளால் சுகாதாரமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலை மாற மாற்றம் நம் வீட்டு வாசலிலிருந்தே தொடங்க வேண்டும். மக்கும் குப்பை, மக்காத குப்பை என சரியாக பிரித்து குப்பை தொட்டியில் போட வேண்டும். நமது தெருக்களில் கிடக்கும் குப்பைகள் அப்புறப்படுத்துவதன் மூலம் நமது சுற்றுப்புறம் சுகாதாரமானதாக மாறும். நாம் பயன்படுத்தும் கடல், ஆறு, குளம், ஏரி, ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், கல்வி நிறுவனங்கள், வழிபாட்டு தலங்கள் போன்ற இடங்களை தூய்மைப்படுத்துவதோடு அதற்கான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். மேலும் பசுமையான தமிழகத்தை உருவாக்கும் நோக்கில் முதற்கட்டமாக நமது இயக்கத்தின் மூலம் 20 லட்சம் மரக்கன்றுகளை நடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்விடம், பூங்கா மற்றும் அருகில் இருக்கும் காடுகளில் ஒரு மரக்கன்றை நடுவதன் மூலம் கோடிக்கணக்கான மரங்கள் தமிழகத்தில் உருவாகும். அதிகமான மரக்கன்றுகளை நடுவதோடு காடுகளை பராமரிக்கும் போது புவி வெப்பமடைதல் கட்டுப்படுத்தப்பட்டு வறட்சி, காலநிலை மாற்றம், அதீத கனமழை போன்ற இயற்கை சீற்றங்கள் நிகழாமல் தடுக்க முடியும். இயற்கையை காப்பது நம்மை நாமே பாதுகாப்பதாகும். மாற்றம் நம்மிடமிருந்து துவங்கட்டும். தூய்மையான தமிழகம் பிறக்கட்டும்.